வணக்கம் guys, நான் உங்கள் ஏசிடி. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஏசிடி டெக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எம்ஐ டிவி ஸ்டிக் பற்றி தான் guys பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எம்ஐ டிவி ஸ்டிக்கோட ரிவ்யூ கிடையாது. என்னோடய எம்ஐ டிவி ஸ்டிக் ரிப்பேர் ஆகிடுச்சு, அதை தான் நம்ம சரி பண்ண போகிறோம். நான் இந்த எம்ஐ டிவி ஸ்டிக் வாங்கி ஆல்மோஸ்ட் 1 year ஆகிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரல. ஆனால் இப்போ திடீர்னு எனக்கு ஒர்க் ஆகலை. அதுதான் என்னென்னு நம்ம சரி பண்ண போகிறோம். ஸோ பொதுவாகவே உங்களுக்கு எம்ஐ டிவி ஸ்டிக்கில் ப்ராப்ளம்ஸ் வராது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ண. அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்யூஷன் தெரிஞ்சிடும். இந்த வீடியோவில் நம்ம ஹீட்டிங் இஷ்யூ, HDMI கேபிள் இஷ்யூ அண்ட் டிஸ்பிளே இஷ்யூ எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் எனக்கு வந்தது இது 3 கிடையாது, எனக்கு வந்து வேறு இஷ்யூ. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய எம்ஐ டிவி ஸ்டிக்கை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அது எப்படி ரிமூவ் பண்ணி நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ இப்போ என்னோடய ப்ராப்ளம் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ என்னுடைய ப்ராப்ளம் வந்து இங்கே HDMI கேபிளும் கிடையாது, ஸோ டிஸ்பிளேவும் கிடையாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஆக்சுவலி உங்களுக்கு அங்கே ஒரு பின் மாதிரி உங்களுக்கு தெரியுதா, டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. அதனால எனக்கு டிஸ்பிளே வரல. ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்கும் இந்த ஹீட்டிங் இஷ்யூ அதான் வரும். இந்த ஹீட்டிங் இஷ்யூ வரதுக்கான ரீசன் என்னன்னு அதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த பேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் கலரில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து ஹீட் சிங்க்கு. அதுதான் உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ கம்மி பண்ணுது. உங்களுக்கு வேணா நான் அந்த ஹீட் சிங்க் கிட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணுன்னா அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணால் ஹீட்டிங் இஷ்யூ கொஞ்சம் கம்மியாகும். அண்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களோட மதர் போர்ட். ஆக்சுவலி இங்கே க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட மதர் போர்ட். ஸோ அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, அதில் ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா நீங்கள் போய் அது சர்வீஸ் சென்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அவங்க 1000 மேலே காஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் புதுசு வாங்குறதே பெட்டர் தான். ஆனால் உங்களுக்கு அங்கே க்ரீன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மதர் போர்டு. உங்களுக்கு எனக்கு என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, மதர் போர்டும் HDMI பின்னும் பார்த்தீங்கன்னா டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் எனக்கு வந்து டிஸ்பிளே ப்ளே ஆகலை. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கனெக்ட் ஆன பின்னை நான் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ இப்போ நமக்கு ப்ளே ஆகுதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் அதை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறமும் நான் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு ப்ளே ஆகலை. ஸோ இப்போ நமக்கு என்ன ப்ராப்ளம்ங்கிறது நாம் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மட்டும் போதும். இப்போ நீங்கள் பாருங்கள் நான் எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு. கையில் கேமரா இருக்கிறதுனால நான் ஒரு கை வச்சு ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் 2 கை வச்சு ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி ரிமூவ் பண்ணணுன்னு. ஸோ நான் ரிமூவ் பண்ணிருக்க மாதிரியே நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் பேக் சைடு உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் இதுதான். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மதர் போர்டில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கான்னு நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு இதில் என்ன ப்ராப்ளம்னா, இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும் எனக்கு எந்த இடத்துல டிஸ்கனெக்ட் ஆகிருக்குன்னு. ஸோ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேபிள் டிஸ்கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் எதையும் செக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஆஃப் உங்களுக்கு இந்த கேபிள் டிஸ்கனெக்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு சாஃப்ட்வேரிங் மட்டும் வச்சா போதும், உங்களுக்கு ஒர்க் ஆகும். அண்ட் இந்த கேபிளை எப்படி ரிமூவ் பண்ணுறதும் நான் காட்டியிருக்கேன், அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு பின்னாடி 3 பின், அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு பின் எனக்கு டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. இதனால தான் எனக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வரல. ஸோ இதை நம்ம சார்ட்டிங் பண்ணால் போதும். மற்றபடி நம்ம எம்ஐ டிவி ஸ்டிக்கை இப்போ ரெடி பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேருக்கு ஹீட்டிங் இஷ்யூ இருக்கும். ஸோ இப்போ இமேஜ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதுதான் ஹீட் சிங்க் கிட். ஆக்சுவலி நான் லிங்க்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் என்ன வாங்கிக்கலாம். ஸோ அது எங்கே நம்ம ஒட்டுறதுங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோவா எனக்கு ஹீட் ஆகலை. ஸோ நான் இதை யூஸ் பண்ணல. இன்கேஸ் உங்களுக்கு இது ஹீட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த கிட்டை நீங்கள் வாங்கி அந்த பிளாக் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சுவலி ஃப்ரண்ட்டில் ஒன்று ஒட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா, அதேமாரி நீங்கள் பின்னாடியே ஒன்று ஒட்டிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கோ அங்கே நீங்கள் ஒட்டுங்க. அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா அந்த மதர் போர்டு, அதில் எங்கேயும் தயவு நீங்கள் ஒட்டிடாதீங்க. நீங்கள் வேணும்னா அந்த பிளாக் கலரில் அந்த அவுட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேணால் நீங்கள் ஒட்டிக்கலாம். க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டே நீங்கள் ஒட்டுங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் இஷ்யூ உங்களுக்கு கம்மி ஆகும். அண்ட் ஆல்சோ சில பேருக்கு HDMI கேபிளில் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் HDMI கேபிள் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஆல்சோ நீங்கள் ஒரு 2 டிவியில் கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு டிவியில் ப்ராப்ளமாக இல்லை உங்களுக்கு எம்ஐ டிவி ஸ்டிக்கில் ப்ராப்ளமாக அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு வாரண்ட்டி இருந்தால் நீங்கள் அதிலே க்ளைம் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே எதுவும் கை வைக்க வேணாம். இன்கேஸ் உங்களுக்கு டிஸ்பிளேவும் கரெக்டாக ஒர்க் ஆகுது, HDMI கேபிளும் கரெக்டாக இருக்குது, பின்ஸும் கரெக்டாக இருக்குது, அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மதர் போர்டில் தான் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ நீங்கள் தேர்ட் பார்ட்டி சர்வீஸில் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு புதுசாகவே வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் அங்கே போனாலும் உங்களுக்கு மதர் போர்டில் ப்ராப்ளம் தான் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறது நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் புது கண்டென்ட்ஸ் வருது. ஸோ நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.